ஹாய்ப்பா, செட்டிநாடு வத்த குழம்பு பார்ப்போமா? அதுக்கு நல்லெண்ணெய் 4 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுந்து, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் போட்டிருக்கேன். போட்டு வெடித்தோடனே வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு நிறையா போட்டிருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதில் கருவேப்பிலையை போட்டு லேசாக கிண்டி விட்டுட்டு, இப்போது அந்த மிளகு தக்காளியை அலசி வச்சுருக்கோம். மண் போக அந்த வத்தலை வாங்கி அலசி வச்சுருக்கோம். அதையும் அதில் போட்டு கிண்டிட்டு, இப்போது பெருங்காயத்தூளையும் அதில் சேர்த்துக்கிறோம். தக்காளி 1 அதில் கிண்டி விட்டுட்டு, இப்போது குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டு அதையும் லேசாக கிண்டி விட்டுக்கிறோம். கிண்டி அதில் புளி தண்ணி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு வச்சுருக்கோம். அதுலேயும் கரைச்சி அதிலே ஊற்றி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க விட்டா வத்த குழம்பு